நம்ம சிதம்பரத்துல நீங்க ஒரு தரமான ரூஃபிங் ஷெட் போடணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நம்ம சிதம்பரம் டு புவனகிரி போற பைபாஸ்ல லொகேட் ஆயிருக்கவங்க தான் சேலம் மெட்டல்ஸ் அண்ட் ரூஃபிங் ஷீட். இவங்க கிட்ட டைல் ரூஃபிங், கலர் ரூஃபிங், பஃப் ஷீட் ரூஃபிங், யூபிவிசி ரூஃபிங்னு எல்லாத்தையுமே மிகச்சிறந்த முறையில செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மழை பெஞ்சா கூட சவுண்ட் வராத மாதிரி பஃப் ஷீட் ரூஃபிங்கும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க நம்மளோட இடத்த ஃப்ரீ சைட் விசிட்டிங் செஞ்சு எஸ்டிமேட்டுமே ஃப்ரீயா போட்டு கொடுத்துருவாங்க. அண்ட் ரொம்பவே முக்கியமான விஷயம், இவங்க போட்டு கொடுக்குற ஸ்கெட்ச் எல்லாத்துக்குமே சர்வீஸ் வாரண்டியுமே இருக்குங்க. நம்ம சிதம்பரம் மட்டும் இல்லாம கடலூர், மயிலாடுதுறையிலையும் எல்லா இடத்துலயுமே எங்க இருந்தாலுமே தரமான முறையில ரூஃபிங் ஷெட்டை போட்டு கொடுக்குறாங்க. இவங்க சிதம்பரத்திலேயே டைல் ரூஃபிங் ஷீட் ரொம்ப பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபார் மோர் டீடைல்ஸ்க்கு அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் அண்ட் லொகேஷனை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம வாட்ஸ்அப்ல விசிட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு தரமான ரூஃபிங் ஷெட் போடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.